வெல்கம் டு R4 கிச்சன். இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல கடாய் சிக்கன் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நல்ல டேஸ்டியா இருக்கும். இந்த மசாலா நீங்களும் இது பண்ணி பாருங்க. கடாய் சிக்கன் செய்யறதுக்கு ட்ரை பவுடர் முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். மல்லி ஒரு 2 ஸ்பூனு, குருமிளகு ஒரு 1/2 ஸ்பூனு, சோம்பு ஒரு 1/4 ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 ஸ்பூனு, 2 வரமிளகா. இதெல்லாம் நல்லா ட்ரையா ரோஸ்ட் பண்ணி கடாய் சிக்கன் இந்த பவுடர் அடிச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 2 ஸ்பூனு, கரம் மசாலா, கொத்தமல்லி, அப்புறம் இது பெப்பர் கார்ன் கொஞ்சம் இது பண்ணி வச்சிருக்குது, பெல் கார்ன், இது வர மிளகா, வெங்காயம் 2 வெங்காயம் உரிச்சு வச்சிருக்குது சின்ன சின்னதாக அறுத்து, தக்காளி, சிக்கன் 1/2 கிலோ. கடாயில தேங்காய் எண்ணெயும் நெய்யும் போட்டு சூடு பண்ணிடலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. வெங்காயம் கொஞ்சம் வதக்கிடும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கரம் மசாலா, உப்பு, மிளகாத்தூள், கேப்சிகம், இதையும் கொஞ்சம் வதக்கிடலாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகல. இந்த தக்காளியும் போட்டு தக்காளியும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் திருப்பிடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. சிக்கன் போட்டு நல்லா திருப்பி விட்டுடலாம். இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ண பவுடரை பாதி போட்டுட்டு பாதி நிறுத்திடலாம். நல்லா இது மசாலா நல்லா வேகட்டும். சிக்கன் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இனி மீதி வச்சிருக்கிறோம்ல இந்த இது பொடி கடாய் மசாலா, அது போட்டு திருப்பி இறக்கிடலாம். ஸ்பைசியான கடாய் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்க.